அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு பிள்ளைகளாக, ஒரு விசுவாசிகளாக இருக்க தேவன் நம்மை அழைக்கிறார். அது ஒரு கஷ்டமான ஒரு காரியம். ஆனால் தொடர்ந்து நாம் இயேசு போதுமே என்று நாம் அவரே நோக்கி பார்த்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் ஆரம்பித்து அதை கடைசி வரைக்கும் நாம் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது எண்ணில் அடங்காத ஆசீர்வாதங்களும் அதிசயங்களும் நம்ம வாழ்க்கையில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதற்கு முன்பு நான் உங்களோடு ஒன்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது உடனடியாக நாம் ஆண்டவரை மறுதளித்து விடுகிறோம். ஆண்டவர் வேண்டாம், நான் இதைத்தான் நான் கேட்டேன். சில சமயங்களில் ஒரு வீட்டாருக்கு சத்துரு ஒரு மனிதனுக்கு சத்துரு அந்த வீட்டார் தான். எல்லா இடத்துலையும் பார்த்தேன் அது பயங்கரமான ஒரு சத்துருவாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றா நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் சூழ்நிலைகள் எப்படியாக இருந்தாலும் கூட அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வசனம் மிக தெளிவாக கூறுகிறது. எனக்கு அடிக்கடி எங்கள் வீட்டை பார்க்கும்போது இந்த வீடும் அந்த காரும் இப்படி ஞாபகத்தில் வரும். அப்புறம் நான் தூங்கும்போது ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே நான் எம்மாத்திரம் ஆண்டவரே அப்படின்னு. எங்கள் அப்பா இறந்த உடனே 20 வயசு. ஆமாம், தேவசாமி வேண்டாம் அப்படின்னு. எங்கள் அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, ஜெபம் பண்ணுமா, போங்கம்மா போங்க. நான் காரு கேட்டேன்னா, வீடு கேட்டேன்னா, ஒரு உயிர் தானம்மா கேட்டேன், அதை கொடுக்காத ஆண்டவர் எனக்கு வேண்டாமா அப்படின்ட்டு இப்படிலாம் பேசியிருக்கேன். எங்கள் அம்மா கொஞ்ச நாள் சொல்லிவிட்டு அப்புறம் ஒன்றுமே சொல்லவே இல்லை. அவங்க உபவாசம் பண்ணி கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபம் என்னை தொட்டது, மறுபடியும் கிறிஸ்துவண்டை கூட்டி கொண்டு வந்தது. என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் 25வது வசனம், பெருமழை சொரிந்து, வேலையே இல்லை, அப்படி ஒரு பெரு மழையாக இருக்கலாம், பேபியே இல்லைன்னு ஒரு இது, டைவர்ஸ் நோட்டீஸ் கையில் இருக்கலாம், வேணால் வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிற பெருமழையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஃபெயிலாக இருக்கலாம். பெருமழை அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பெருமழை கொண்டே வந்திருக்கிறது. வெள்ளம் வந்திருக்குதா? நான் 2-3 தடவை என் லைஃப்பில் இங்கே வெள்ளத்தை பார்த்துருக்குறேன். நான் ஒரு 2023 பயங்கரமான வெள்ளம். அப்புறம் 1968 69, ஆமாம், அங்கேயும் திருச்சியில் பெரிய வெள்ளம். சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை, கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சம் இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு மாத்திரம் இருந்தது. அந்த பெரு வெள்ளத்தில் ஜெபம் பண்ண நான் கற்றுக்கொண்டேன். ஆண்டவரே நீர் எங்களை போஷியும், நீர் எங்களை காத்துக்கொள்ளுங்க, இந்த வெள்ளெல்லாம் போகட்டும் அப்படின்னு. அப்படி வெள்ளத்தை ஆண்டவர் அதை வடிந்து போக கிருபை செய்தார். இப்படி இந்த மாதிரி வெள்ளம் உண்மையில் இயற்கை வெள்ளம். இன்னொரு சமயத்தில் வெள்ளம் எப்படியோ வருது இல்லையா, வேண்டாத மக்கள் மூலமாக அவளை தள்ளி விட்டுரு, அவள் வேண்டாம், வேண்டாத மக்கள் மூலமாக வெள்ளம் வருது இல்லையா. காற்று அடிக்கிறது, காற்று எந்த திசையிலிருந்து வருது, எங்கேருந்து போகாதுன்னு தெரியாது. ஆனால் காற்று அடிக்கும்போது நமக்கு நல்லா அதை உணர முடிகிறது. அன்பானவர்களே, இப்படியாக அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். பெருமழை பெஞ்சதுக்கு வெள்ளம் பார்த்துருக்குறேன், காற்று எடுத்துருக்குது. ஆனால் இயேசுவை உறுதியாக பற்றி கொண்ட காரணத்தினால என்ன பார்க்குறோம், அது மோதியும் அது விழவில்லை என்று நான் என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நான் கூற முடியும். ஏனென்றால் அது கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. கண்மலையின் மீது அஸ்திபாரம் இல்லையா. சுவாமி நீங்கள் எனக்காக மாறித்தீங்க. ஒரு 6 வயசில் ஒப்பு கொடுத்தேன் நான். சுவாமி நான் ஊழியம் செய்வேன், ரத்த சாட்சியாக மாறிப்பேன் அப்படின்னு. அது எப்படி நான் சொன்னேன்னு தெரியவே தெரியாது. கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். அந்த அட்மாஸ்பியர், SBM ஸ்ட்ரீட் பேப்டிஸ்ட் மிஷனரிஸ் அந்த தவச உற்சவ கூட்டத்தில் அப்படியே தாசரே அப்படியே அந்த சூழ்நிலை ஒப்பு கொடுத்த 6 வயசில். ஆண்டவர் என்னை கைவிடவே இல்லை. நல்ல மீட்பர், ரட்சகர், காணாமல் போன அந்த ஆட்டை தேடி தன் மந்தையில் சேர்த்து ஆண்டவரை எங்களை ஆசீர்வதித்தார். ஜெபம் பண்ணுமா. பரலோக பிதாவே, இந்த நேரத்திலும் ஒரு சில மலைகளை பற்றியும் பெருவெள்ளத்தையும் பற்றி நான் கூறுகிறேன். ஆண்டவர் நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீங்கப்பா. அந்தரங்கத்தில் நாங்கள் படுகிற வேதனையை நீர் அறிந்திருக்கிறப்பா. நீ வெளியரங்கமாக அதற்கு பதில் கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அங்கே வாழ்க்கையில் வீசுகின்ற புயல், காற்று எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க ஆண்டவரே. எங்கேயும் இருள் சூழ்ந்து இருக்குது, இப்படி வெள்ளம் இருக்குது, குடியிருக்க வீடு இல்லை, வீட்டு துரத்துறாங்க, இப்படி எல்லாம் இருக்குதாப்பா. இந்த மாதிரி எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவரே வெளிச்சம் உண்டாக கடுது என்று சொல்லி ஆண்டவரே வெளிச்சத்தை நீங்கள் இந்த வீடுகளில் கொண்டு அவங்கள ஆசீர்வதிக்கிறீங்க. கோடி கோடி ஸ்தோத்திரம். முன்பு இருந்ததை விட 1000 மடங்கு தேவன் உன்னை ஆசீர்வதிப்பான்னு சொல்கிறார். கோடி கோடி ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன்.